ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்கும்போது Poco M3 Pro 5G வேரியண்ட்டு 6GB 128GB வேரியண்ட்டு. ஃபஸ்ட்டு கண்டிஷன் ஆஃப் த ஃபோன் எப்படி சொல்லி பார்த்துடலாம். ஸோ கண்டிஷன் அப்படி சொல்லி பார்க்கும்போது நீட் கண்டிஷனோட தான் வந்திருக்கு. எங்கேயுமே ஸ்க்ராச்சஸோ பிளெண்ட்டோ அந்த மாதிரி பெருசாக எதுவுமே கிடையாது. நார்மல் லைட்டாக யூசேஜ் மார்க்ஸ் இருக்கும், மற்றபடி எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் கண்டிஷனில் இருக்குங்க. A to Z எல்லாமே செக் பண்ணியாச்சு. இந்த மொபைல் பொறுத்த வரைக்கும் 7200 ருபீஸ் மட்டும் கொடுத்துட்ருக்கோம். 6GB 128GB வேரியண்ட், 6.5 inches ஃபுல் HD ப்ளஸ் டிஸ்பிளே வந்துடும். 48+2+2 காம்பினேஷனில் கேமராஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் கேமரா 8MP கேமரா, 5000 mAh பேட்டரி, மீடியாடெக் டைமென்சிட்டி 700 ப்ராசர் கொடுத்துருக்காங்க. இந்த மொபைல் உங்களுக்கு 7200க்கு மட்டும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நல்ல பர்ஃபார்மன்ஸோட 5000 mAh பேட்டரியோட உங்களுக்கு ஒரு மொபைலு 5Gயில் வேணுன்றவங்க இந்த மொபைல் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் 3 நம்பருக்கு கால் பண்ணி வாங்கிக்கலாம். தேங்க்யூ அண்ட் பபாய்.